விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் BalaTrucks சார்பாக காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஜான் டியர் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முறையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜான் டியருங்க. ஜான் டியரில் என்ன மாடல்னா 5050D மாடல் டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா 40 to 50% மேலே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் டயரும் வந்து பார்த்திங்கன்னா 40 to 50% மேலே இருக்குங்க. டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. எந்த இடத்துல பெயிண்ட் டச் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைங்க. ஸோ டிராக்டர் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்லேயே ரன் பண்ணிட்டுருக்காங்க. ஓன் யூஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். 3000 மணி நேரம் ஓடி இருக்குங்க டிராக்டருடைய ஹவர்ஸு. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, எக்கனாமிக் பிடிஓ இருக்குங்க. ஸோ டோல் கிளச்சு உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் டிராக்டருங்க. டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸோ பேலர் ஓட்டுறதுல நல்ல சூட்டபுளான டிராக்டருங்க. ஸோ டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்குது. எஸ்ட் அப்படிங்க உங்களுக்கு டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது தருமபுரி மாவட்டம் காரியமங்கலத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க. நேரடியாக வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தர சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கணும். ரேட் வந்து ஃபிக்ஸடு இல்லை. நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக சேல்ஸ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோ